वेलकम टू सॉयल लिविंग्स डिजाइनर இன்னைக்கு நம்ம மேக்கிங் வீடியோ தான் பார்க்க போறோம் இந்த saree வந்து என் ஹஸ்பண்ட் கூட வர்க் பண்றவங்க மிஸ்ஸஸோட ப்ளௌஸ் தான் அவங்க வந்து வாட்ஸ்அப்ல சென்ட் பண்ணிருந்தாங்க saree கலர் வந்து டார்க் பிங்க் வித் கோல்டன் கலர் தான் இருந்தது அதுக்கு silk cotton வந்து green கலர் ப்ரொவைட் பண்ணிருந்தாங்க நான் ஆல்ரெடி ஒரு ஹேண்ட்ஸ்க்கு போட்டுட்டேன் सारी फुल पिंक कलर ना बिल पिंक वित् गोल्डन कलर जरी थ्रेड वे नम्बर कुत्तर माती माती वे कॉन्ट्रास्टा इंब ट्रे शर्ट पड़ी वचर नम्बर वो एप्ली पड़ला पाकपर फर्स्ट स्टोन स्टोन अम अगे अटोन फुला नम्बर पाकल नम ग्लू अप्ले पड़े फुला स्टोन वर इला नम स्टोन ओटिकल क्लिप स्टोन ओटीर इं नार्मल पिंक कलर स्टोन ओटीर इतना पड़पोना सुी नम्बर लाइन फुला जरी थ्रेड वे नम आउटलाइन कोल नार्मल चेन चेन स्टिच वा जरी थ्रेड वे आउटलाइन को मुड़ी फुला कम्प्लीट पड़े काटे नम्बर जरी थ्रेड वे अवटन को नेक्स्ट पड़पोन स्टोन ओटीर अन्नी चेन अब सुगर बीड वे इकपर रन्नी चेन नम स्टिच पड़को स्टोन सुच पड़को और रनिंग स्टोन को अद्क मेल नम्बर वो कट बीट को वो अपना नीटा स्ट्रेटा वो थ्रेड स्ट्रेटा वे बीड उ विटिटे तुम और चेन स्टिच तुम मेलको एपोद ऊसिय थ्रेड स्ट्रेटा मारे सेप वेणुना नम्बर मेल और चेन स्टिच कीकर नाटक
सेम इदे मादरी नम्मे इंद इंगे स्टोन ओट्टिरुक्कोम्ला क्लिप स्टोन इदलियो नम्मे फिल पण्णलाम फिल पण्णिट्टु पार्क्कलाम नम्मे इप्पो बीड वर्क फुल्ला कंप्लीट पण्णियाच्ची फुल्लावे इप्पो नेक्स्ट नम्मे एन्ना पण्ण पोरोम अप्पडिना रेंडु सिल्क थ्रेड एडुत्तिरुक्केन फ्रेंच नॉट तान अंद पीकॉक बॉडी इरुक्कल बॉडी पोर्शन फुल्ला फ्रेंच नॉट पोट्टु कंप्लीट पण्ण पोरोम ना रेंडु सिल्क थ्रेड एडुत्तिरुक्केन 6x6 12 स्ट्रैंड्स एडुत्तुक्कोंग पीकाको अंत नेक पोर्शन नम्म और लाइन फुल्ला कंप्लीट पन्नुवोम द आउटलाइन इतला फुल्ला वे पिंक कलर वच्ची नम्म फ्रेंच नॉट पोड़ पोरों फ्रेंच नॉट एप्पडी पोडणुम्नु ट्यूटोरियल कोडुत्तिरुक्केन तेरियादवंग पोय चेक पण्णिक्कोंग मीडियम अड़कोंगे थ्रेड रोम्बो पोटिंग ना सिक्कु विलुंदुरुम सिक्किल्लाम फ्रेंच नॉट पोट्टुकोंगे इत नार्मल ऊसी नाम पड़को नार्मल ऊस फर्स्ट स्ट्रेट नीडिलो मुन वो पाक ट्यूटोरियल पाकद मुन वो नम्बर लेफ्ट पकमो इत कई वो थ्रेट पिछड़को पिछड़े और सुतिटे नम्बर थ्रेट ये अटा पक इेमारी नम्बर पिकाव अवटन फे फ्रेंच नाट पोटे पाकल पीकॉक बॉडी पोर्शन आउटलाइन मट नम्बर फ्रेंच नॉट पिंक कलर पटर इतने हेड पोर्शन नम्बर वो जरी थ्रेड वे नम्बर फ्रेंच नॉट पटकल जरी थ्रेड वे ना अद्क 4x4 8 स्टैंड्स नम्बर हेड पोर्शन एपी पड़ो पाक सेमर कुछ शाइनिंग कहकर जरी थ्रेड वीडो हेड पोर्शन उमिक्रे फ्रेंच नाट एल कंप्लीट पड़िया पड़पोना लोड स्टिच कोर ना इत मू पार्टा ना प्रचिकन गम वस्ट ना अल्ले पड़ी के
அப்ளை பண்ணிட்டு நீங்க பைப்பிங் த்ரெட் வந்து நீங்க ஒட்டிக்கோங்க எங்கெல்லாம் நம்ம லோட் ஸ்டிச் கொடுக்க போகிறோமோ அங்கே ஃபுல்லாக நான் அந்த த்ரெட்டு வச்சு நான் அப்ளை பண்ணி த்ரெட்டு ஒட்டிக்கிறேன் நம்ம இப்போது கம்மெல்லாம் அப்ளை பண்ணி த்ரெட் அது மேலே ஒட்டி வச்சுருக்கோம் இது மேலே நம்ம ஸ்டிச்சஸ் போட்டு லோட் ஸ்டிச் போடலாம் ஜிக்ஜாக் போட்டுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் லோட் ஸ்டிச் போட்டுக்கோங்க இப்போ டைட் பண்ணுறேன் பிங்க் கலர் எடுத்துருக்கேன் ஏன்னா பிங்க் கலரில் தான் நம்ம லோட் கொடுக்க போகிறோம் கொஞ்சம் எம்போஸ்டாக தெரியும் இப்படி போட்டால் இந்த த்ரெட்டுக்கு மேலே கார்னர் இருக்குல்ல இதுலேருந்து ஸ்டார்ட் பண்ணிக்கோங்க நம்ம சாட்டின் ஸ்டிச்சு லோட் ஸ்டிச்சுன்னு சொல்லலாம் அதை வச்சு தான் நான் ஃபில் பண்ணுறேன் போட்டு ஒரு லாங் செயின் போட்டு ஒரு குட்டி லாக் போட்டுக்கோங்க அகெயின் லாங் செயின் ஒரு குட்டி லாக் இந்த ஸ்டிச்சு தெரியாதவங்க டியூட்டோரியல் இருக்கு போய் செக் பண்ணிக்கோங்க நம்ம இப்போ த்ரெட் எங்கெல்லாம் வச்சுருக்கோம் அதில் ஃபுல்லாகவே இந்த பிங்க் கலர் அப்புறம் ஜர்தூசி வச்சு சாட்டின் ஸ்டிச் போட போகிறோம் இப்போ இது ஃபுல்லாக நம்ம போட்டுட்டு கம்ப்ளீட் பண்ணிவிட்டு காட்டுறேன் எப்படி போட்டிருக்குங்க நம்ம கம் வச்சு த்ரெட்டு அப்ளை பண்ணியிருந்தோம்னா அதில் ஃபுல்லாக நம்ம லோட் பண்ணியாச்சு இப்போ இந்த ரெண்டு சைட்லையும் நம்ம வந்து ஜர்தூசி ஸ்ப்ரிங் வச்சு நம்ம லோட் பண்ணிக்கலாம் அதுக்கு நான் ஜர்தூசி எடுத்திருக்கேன் இதை எப்படி கட் பண்ணோம் அப்படின்னா நல்லா இழுத்து விட்டுக்கோங்க இந்த இது பிடிச்சி நல்லா ரொம்ப இழுத்துறாதீங்க ஸ்ப்ரிங் எல்லாம் வந்துடும் டீ லைட்டாக இழுத்து விட்டுட்டு ஒன்று போல் கட் பண்ணிக்கோங்க தேவையான அளவு மட்டும் கட் பண்ணிக்கலாம் போதும்னு நினைக்கிறேன் நம்பர் 14 நீடில் எடுத்திருக்கேன் நார்மல் த்ரெட் எடுத்திருக்கேன் நாக் போட்டுக்கோங்க ஃபஸ்ட்டு இது ஜிக்ஜாக் போட்டு நம்ம ஸ்டிச் பண்ணிக்கலாம் இப்போ என்ன பண்ண போகிறோன்னா ஸ்ப்ரிங்கை வந்து நீடிலுக்குள்ளே எடுத்துக்கலாம் ஸ்ப்ரிங் எடுத்துட்டு த்ரெட்டை நல்லா மேலே வரை இழுத்து விட்டுக்கோங்க நேராக ஸ்ட்ரெயிட்டாக வைக்கணும் நீடிலும் த்ரெட்டும் ஸ்ட்ரெயிட்டாக இருக்கணும் அப்படின்னா தான் இந்த ஜர்தூசி போகும் இன்னொன்று ஜரி த்ரெட்டில் பண்ணால் இது வந்து குட்டி ஸ்ப்ரிங்காக ஜர்தூசி த்ரெட்குள்ளே சாரி ஜரி த்ரெட்குள்ளே போகாது அகெயின் என்ன பண்ணுன்னா அங்கே லாக் போட்டுட்டு திரும்ப ரிவர்ஸில் இழுத்துட்டு ஒரு குட்டி லாக் போட்டுட்டு
திரும்ப இங்கேருந்தே ஜர்தோசி எடுத்து பண்ணணும், லோட் பண்ணணும். லாக் போட்டுக்கோங்க, ரிவர்ஸ் எழுத்து. இந்த மாதிரி நம்ம லோட் பண்ணிக்கலாம். இந்த சைடு இங்கேயும் நம்ம இங்கே லோட் பண்ணியிருக்கோம்ல, சேம் ரெண்டு சைடும் நம்ம லோட் பண்ணிக்கலாம். லோட் பண்ணிவிட்டு காட்டுறேன். நம்ம ஜர்தோசி கொடுத்து கம்ப்ளீட் பண்ணியாச்சு. அதுக்கப்புறம் நான் என்ன பண்ணியிருக்கேன்னா, இந்த கம்மல் மாதிரி இருக்குல்ல, இது உள்ளே வந்து நம்ம பீகாக் பாடி போர்ஷனில் ஃப்ரெஞ்சு நாட் போட்டோம்ல, அதுதான் நான் போட்டிருக்கேன். ரெண்டாவது இங்கே லோட் கொடுக்கறது நம்ம பார்த்தோம்னா, சேம் அதே லோட் தான் இங்கேயும் பண்ணியிருக்கேன். இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோன்னா, இந்த செயின் வந்து ஸ்டிச் பண்ண போகிறோம். செயின் வச்சுக்கோங்க, ஜரி த்ரெட் எடுத்திருக்கேன். இது எப்படி ஸ்டிச் பண்ணால், நார்மல் நம்ம செயின் ஸ்டிச் பார்த்தோம்ல, அதை வச்சு தான் நான் பண்ணுறேன். இதோட ஸ்டிச் வந்து எப்படி இருக்குன்னா, இங்கே வரைஞ்சி காட்டுறேன். நம்ம வந்து செயினை இங்கே ஒரு லைன், அதுக்கப்புறம் இப்படி இப்படி போட்டு வரணும். அந்த செயினை சுற்றி இப்படி இந்த மாதிரி செயின் ஸ்டிச் யூஸ் பண்ணணும். இதை வச்சு ஸ்டிச் பண்ணுக்கோங்க. நிறைய பேர் கம் அப்ளை பண்ணி இது பண்ணுவீங்க, ஆனால் அது தண்ணி பட்டுச்சுன்னா வந்துடும், அதனால் ஸ்டிச் பண்ணிக்கோங்க. இப்போ ஒரு நாட் போட்டுக்கலாம். நாட் போட்டுட்டு செயினை கட் பண்ணிக்கோங்க. மேலே வர நம்ம அப்படியே ஸ்டிச் பண்ணலாம், ஆனால் எப்படி வரும்னா ஷேப் வராது நமக்கு. இப்படியே கண்டினியூஸ்னா இங்கே எப்படி ஷேப், இப்படி அந்த ஷார்ப்னஸ் வராது. அதுக்காண்டி தான் நம்ம கட் பண்ணி கட் பண்ணி போட்டுக்கலாம். இப்போது நம்ம ரன்னிங் செயின் இருக்குல்ல, அதை வச்சு நம்ம அந்த கவுஸ் ஃபுல்லாக நம்ம ஃபில் பண்ணியாச்சு. அதுக்கப்புறம் அது அவுட்லைன் வந்து நான் ரெண்டு லைன் வந்து ஜரி த்ரெட் கொடுத்துருக்கேன். ஃபுல்லாகவே நான் ஜரி த்ரெட் வச்சு கம்ப்ளீட் பண்ணிட்டேன். இந்த போர்ஷன் மட்டும் நான் செயின் கொடுக்கல, இதில் வந்து நம்ம பாசி வச்சு தைக்க போகிறோம். நான் அதுக்கு நார்மல் நீடில் எடுத்திருக்கேன், நார்மல் த்ரெட் தான் எடுத்திருக்கேன். இந்த சென்டர்லேருந்து நூலை எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு சுகர் பீடு ஒன்று எடுத்துக்கோங்க, அதுக்கப்புறம் கிறிஸ்டல் ஒன்று, அப்புறம் பியல் பீடு ஒன்று எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு அகெயின் ஒரு சுகர் பீடு எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு
நம்ம வந்து இது கொஞ்சம் எப்படி டைட்டா இருக்க கூடாது கொஞ்சம் லூசா தொங்குற மாதிரி இருக்கணும் நாம என்ன பண்ண போறோம்னா அந்த ஒரு sugar bead விட்டுட்டு இதுல இதுல நூலை விட்டுக்கோங்க அந்த மூணுலயும் விட்டுட்டு நூல் நம்ம எங்க எடுத்தோமோ அங்கே மறுபடியும் தச்சுக்கோங்க அப்பனா கொஞ்சம் எம்போஸ்டா அப்படி தொங்குற மாதிரி இருக்கும் அப்படியே ஃபுல்லாவே நம்ம தச்சுக்கலாம் இதே மாதிரி நம்ம எல்லாத்துலயும் நம்ம நார்மல் நீடில வச்சு தச்சுக்கலாம் இங்க வரேன் தச்சிட்டு பார்க்கலாம் ஓகே फ्रेंड्स ஸ்லீவுக்கு எப்படி போடலாம் நம்ம பாத்தோம் பேக் நெக் வந்து இன்னும் போடல அவங்க வந்து சிம்பிள் டிசைன் தான் கேட்டிருந்தாங்க இது உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன் உங்களுக்கு எப்படி ஐடியா தோணும் நீங்கள் அந்த மாதிரி போட்டுக்கோங்க இன்னும் இந்த கவுல ஃபுல்லாக இன்னும் லோரியல் தொங்க விடணும் அது ஸ்டிச்சிங்க்கு அப்புறம் ஸ்டிச் பண்ணதுக்கு அப்புறமா தான் நம்ம பண்ண முடியும் ஓகே ஃப்ரெண்ட்ஸ் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் தேங்க்யூ ஃபார் வாட்சிங்